முட்டி மடக்கி நீட்டும் போதோ ஸ்டெப்ஸ் ஏறும்போதோ முட்டியில் கடக்குன்னு சவுண்டு வருதா? இந்த சிம்பிள் எக்ஸசைஸை நம்ம பண்ணுறது மூலமாக கிரெப்பிட்டஸை ஸ்டார்டிங் ஃபேஸ்லேயே நம்ம ஸ்டாப் பண்ண முடியும். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற எக்ஸசைஸ் பேர் வந்து ஹிப் ஃப்ளெக்ஸர் ஸ்ட்ரெச். உங்களோட ஆப்போசிட் ஹேண்ட் மேலே சீலிங் பார்த்த மாதிரி லிஃப்ட் பண்ணிவிட்டு பாடியை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஹிப் ஃப்ளெக்ஸர்ஸ்க்கு கம்ப்ளீட் ஸ்ட்ரெச் கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற எக்ஸசைஸ் பேர் வந்து டென்ஷர் ஃபேஷியா லேட்டா ஸ்ட்ரெச். உள்பக்கமாக உள்ளே கொண்டு போய் உங்கள் ஹிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கணும். இந்த டென்ஷர் ஃபேஷியா லேட்டாங்க மசில் வந்து நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்ட்ரெச் பேர் வந்து குவாட்ரிசெப்ஸ் ஸ்ட்ரெச். சேம் சைடு ஹேண்டெல்லாம் ஹோல்ட் பண்ணிட்டு மேக்ஸிமம் ஸ்ட்ரெச் பண்ண உங்களோட தைஸ்ல குட் ஸ்ட்ரெச் ஃபீல் பண்ண முடியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் பேர் வந்து ஃபயர் ஹைட்ரண்ட்னு சொல்லுவாங்க. ஒன் லெக்கை பெண்ட் பண்ணிக்கணும், ஆப்போசிட் லெக் பெண்ட் பண்ண லெக்கை நீங்கள் மேலே புஷ் பண்ணணும். ஸ்லோலி இந்த மாதிரி கண்ட்ரோல்டாக லிஃப்ட் பண்ணி ஸ்லோவாக டவுன் பண்ணணும். இது பண்ணும்போது உங்களோட இந்த சைடு க்ளூட் மசில்ஸ் ஃபங்க்ஷன் ஆகும், ஆப்போசிட் லெக்ல நீ அண்ட் ஹிப் எல்லாமே சேர்ந்து ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் வந்து முட்டிக்கான எக்ஸசைஸ். எந்த லெக் பண்ணுறோமோ அந்த லெக்கை ஃபார்வர்டாக வச்சுக்கணும், ஆப்போசிட் லெக்கை பேக்கில் வச்சுக்கணும். லாக் பண்ணி 1 2 3 4 5. மெயினாக இந்த பார்ட் ஆஃப் த மசில் உங்களோட நீ லாக்கிங் மசில் சொல்கிற விஎம்ஓ ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வரலைன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஃபிசியோ அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்டுக்கு பெப்கோவை ஃபாலோ பண்ணுங்கள்.